அனைவருக்கும் வணக்கம். இது முத்துசெல்வம் வானிலை இருக்கே. இன்றைய விரிவான மதியம் மற்றும் இரவு வானிலை இருக்கே. தேதி பிப்ரவரி மாதம் 2/2/2021 விரிவான மதியம் மற்றும் இரவு வானிலை இருக்கே. இதுவரை நமது தமிழ்நாடு வானிலை செய்திகள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்த நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கக்கூடிய அந்த பெல் ஐக்கான் மீது கையை வைத்து ஆல் என்கின்ற பெல் பட்டனை தொட்டு சப்ஸ்கிரைப்டாக மாற்றிக்கொள்ளுங்கள். இன்றைக்கான விரிவான மதியம் மற்றும் இரவு வானிலை இருக்கே பார்க்கலாம். முதலாவதாக வானிலை அமைப்பு. தற்போது பார்த்தீங்கன்னா அதே இடத்தில் தென்கிழக்கு வங்கக்கடலிலிருந்து தென்மேற்கு வங்கக்கடல் வரை தொடர்ந்து மத்திய பகுதிகள் மத்திய வங்கக்கடலிலிருந்து நிலநடுக்கோடு இந்திய பெருங்கடலை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதியில் தொடர்ந்து காற்று சுழற்சியானது நிலவை கொண்டிருக்கிறது. இது மேலும் நேற்று தீவிரமாக இருந்தது. இன்று அதே இடத்தில் இருந்து சற்று தீவிரம் கம்மியாக இருக்கிறது, தீவிரம் குறைந்திருக்கிறது. இது நாளை மேலும் தீவிரம் குறைந்துவிடும். இது படிப்படியாக கடலிலே செயலிழக்கும் என தெரிகிறது. புரவி புயல் எப்படி ராமநாதபுரம் பாம்பனில் செயலிழந்ததோ அதே போல் இதுவும் செயலிழக்க வாய்ப்பு என்பது இருக்கிறது. அதே போல் பார்த்திங்கன்னா வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தின் மழை அமைப்புகள் எப்படி இருக்கிறது என்பதை பார்க்கலாம். தற்போது ஒரு காற்று சுழற்சி இப்போது நீடித்தது போலவே மீண்டும் ஒரு காற்று சுழற்சி வரக்கூடிய 7ஆம் தேதி உருவாக வாய்ப்பு என்பது இருக்கிறது. பிப்ரவரி 7ஆம் தேதி நமது தென்கிழக்கு வங்கக்கடல் சுமத்ராவை ஒட்டி இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளில் உருவாகி அதுவும் நகர்ந்து அதுவும் இலங்கையை ஒட்டி அது குமரிக்கடல் வழியாக அது அரபிக்கடல் நோக்கி நகர்ந்து அது சோமாலியா நாட்டை நோக்கி பயணிக்கும். இதெல்லாம் தொடர்ந்து ஒவ்வொன்றாக வந்து கொண்டிருக்கும். மினிமம் இதோடு ஸ்டாப் ஆகிடும். அதாவது ஒரு மூன்று தான் இருக்குது. இனிமேல் 2 இருக்குது. இப்போது ஒரு நிகழ்வு வருகிறது, அடுத்து ஒன்று வரும். இன்னும் பார்த்திங்கன்னா இது மாத இறுதியில் பிப்ரவரி மாத இறுதியில் ஒரு சிஸ்டம் இருக்கிறது. ஆகவே பார்த்திங்கன்னா இப்போ தமிழகத்தில் மழையும் குறைந்திருக்க வேண்டும், வெப்பமானது அதிகரித்திருக்க வேண்டும், காலையில் சாதாரண குளிர் இருந்திருக்க வேண்டும். இதற்கு என்ன காரணம்னு பார்த்திங்கன்னா தொடர்ந்து வட இந்திய குளிரலையானது தமிழக நிலப்பகுதி ஊடாக பயணித்து கொண்டு இருக்கிறது. அதாவது வட மாநிலங்களிலிருந்து வந்த குளிரலையானது வந்து கொண்டு இருக்கிறது. ஆகவே நம்மளுக்கு இக்காலகட்டத்தில் குளிரானது இயல்பான அளவு தான் பதிவாகும். இயல்புக்கு அதிகமாக பதிவாக வாய்ப்பில்லை. இயல்புக்கு அதிகமாக எங்கே பதிவாகும்னு கேட்டிங்கன்னா ஜம்மு காஷ்மீர், உத்தரகாண்ட், நேபாளம் மற்றும் பீகார், அசாம் இந்த மாதிரி உள்ளிட்ட மாநிலங்களில் பதிவாக வாய்ப்பு இருக்கிறது. மினிமம் குஜராத் வரைக்கும் தான் அதோடைய தாக்கம் இருக்குமே தவிர குஜராத்துக்கு இங்கிட்டு சாதாரண குளிர் தான் இருக்கும். மேலும் நம்மளது ஒடிசா மற்றும் ஆந்திரா ஒடிசா ஆந்திராவை நோக்கி சிஸ்டங்கள் பயணிக்க தொடங்கும். இதுவரைக்கும் வந்த சிஸ்டம் எல்லாம் தமிழகத்தை நோக்கி வந்தது. ஒவ்வொரு புயலாக ஒவ்வொரு காற்று சுழற்சியாக ஒவ்வொரு தாழ்வு மண்டலமாக தமிழகத்தை நோக்கி வந்ததெல்லாம் இனிமேல் ஆந்திரா, ஒடிசா உள்ளிட்ட மாநிலங்களை நோக்கி பயணிக்க தொடங்கும். தற்போதைக்கு அதற்கான சாதக சூழலுங்கிறது இன்றையிலிருந்து அடுத்த 10 நாட்கள் உள்ளாவோ அல்லது அடுத்த 10 நாட்கள்லேருந்து 15 நாட்களுக்குள்ளாவோ அதற்கான சாதக சூழலுங்கிறது கடலில் உருவாகும். தற்போது உருவாக தொடங்கியிருக்கிறது. மழையானது படிப்படியாக பின்வாங்க தொடங்கியது. தற்போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வழக்கமாக மழையை கொடுக்கும் அமைப்பை தருவது எம்ஜிஓ அதோடைய தாக்கம்ங்கிறது தற்போது குறைந்திருக்கிறது. கடல்சார் அலைவுகளுடைய தாக்கமும் ரொம்ப குறைவாக தான் இருக்கிறது. இதெல்லாம் கடல்சார் அலைவுகள் தமிழக நிலப்பகுதிக்குள் சாதகமாக இருந்தால் மட்டும்தான் மழை வரும், மற்றபடி மழை வராது. அதன் அடிப்படையில் பார்க்கும்போது இன்று முதல் அடுத்த 10 நாட்களுக்கு அந்த ரேடார் தான் உங்களுக்கு அந்த புகைப்படமாக எடுத்து வச்சுருக்கேன், முன்னாடி பாருங்கள். அதில் இந்தியாவுக்குள்ள நம்ம தமிழ்நாட்டில் எங்கேயுமே மழை மேகங்கள் இருக்காது. அந்த இலங்கையை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதியில் மட்டும் கொஞ்சம் டார்க்காக தெரியும். அது கடற்சார் அலைவுகள் அங்கே சாதகமாக இருக்குது. அங்கெல்லாம் இனிமேல் வரக்கூடிய நாட்கள் நல்ல மழை பெய்யும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த கடற்சார் அலைவுகள்லாம் எங்கெங்கே திக்னஸ் அதிகமாக இருக்குது, எங்கெங்கே பிரைட்னஸ் அதிகமாக இருக்குது அப்படிலாம் காமிச்சிருக்காங்க பார்த்தீங்களா. இந்த மாதிரி பிரைட்னஸ் திக்னஸ் எல்லாம் எங்கே அதிகமாக இருக்கோ அங்கெல்லாம் அதிகப்படியான மழைகள் என்பது பதிவாக வாய்ப்பு இருக்கிறது. அதே போல் பார்த்தீங்கன்னா இனி வரக்கூடிய நாட்கள் அடுத்த 10 நாட்களில் படிப்படியாக வெப்பநிலை உயர்ந்த பிறகு நம்மளுக்கு வெப்பசலன இடிமலை தமிழகத்தில் ஒரு சில இடங்களாக தொடங்கி பின்னர் பரவலாக தொடங்கும். கண்டிப்பாக தமிழ் மாதத்திற்கு பார்த்திங்கன்னா சித்திரை 1ஆம் தேதி முதல் கோடை மழை தொடங்கி அருமையான காலநிலை, அருமையான ஒரு மழைக்காலம் போல் மழையை கொடுக்கும் வகையில் தெரிகிறது. கடந்த 10 ஆண்டுகள் அல்லது 15 ஆண்டுகள் இல்லாத அளவுக்கு கூட மழை பெய்வதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. நம்ம அந்த பிப்ரவரி மாதத்தில் கணக்கிட்ட அந்த வரலாறு காணாத மழை கண்டிப்பாக பெய்யும். 10 சென்டிமீட்டர் பெய்தாலே அது வரலாறு காணாத மழை தான். கிட்டத்தட்ட 130 மில்லிமீட்டர் இயல்பாக கடந்த 1984ஆம் ஆண்டு பதிவாகியது. அதன் பின்னர் பார்த்திங்கன்னா இப்போ 2021ஆம் ஆண்டு இந்த மாதிரி மழை பதிவாக வாய்ப்பு என்பது இருக்கிறது. இன்னும் இருக்கிறது என்று தான் சொல்லிக் கொண்டு இருக்கிறோம். ஏனென்றால் இன்னும் 2 காற்று சுழற்சிகள் இருக்கிறது. அதுபோக இம்மாத இறுதியில் வெப்பசலன இடிமலையும் நம்மளுக்கு சாதகமாக அமைய வாய்ப்பு இருக்கிறது. அதே போல் கடல்சார் அலைவுகளும்
தென் தமிழக நிலப்பகுதிகளுக்குள் வந்து சாதகப்படுத்த வாய்ப்பு என்பது இருக்கிறது. எம்சோவானது தற்போது தீவிரம் மிகவும் குறைவாக தான் இருக்கிறது. அனைத்து கடல் பகுதிகளிலுமே கடல்சார் அலைவுகள் என்பது மிகவும் தாக்கம் என்பது மிகவும் குறைவாக தான் இருக்கிறது. மேலும் இனி வரக்கூடிய நாட்களில் இந்த கடல்சார் அலைவு என்பது வலுவடைய வேண்டுமென்றால் தென்மேற்கு பருவமழை வர வேண்டும். அதாவது வைகாசி மாதம் கேரளாவுக்கு மழையை தொடக்கி செப்டம்பர் மாதம் நிறைவடையும். வைகாசி மாதம் கேரளாவுக்கு மழையை தொடக்கி செப்டம்பர் மாதம் நிறைவடையும். தமிழுக்கு சொல்லணும்னா வைகாசியிலிருந்து ஆவணி மாதம் நிறைவடையும். தமிழுக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு வந்து இப்போ மழை தொடங்கும்னா இந்த மாதிரியோட வந்து ஆவணியிலிருந்து, அதாவது ஆவணி வந்து குறிப்பிட்ட டயத்தில் தொடங்காது. ஆவணியில் வெப்பசலன இடைவெளி கோடை மழை இடையில வந்து பெய்து கொண்டு இருக்கும். ஆவணியும் தாண்டி புரட்டாசி மாதத்தில் 15ஆம் தேதிக்கு மேலே தமிழுக்கு பார்த்திங்கன்னா புரட்டாசி 15க்கு மேலே அல்லது கிட்டத்தட்ட 15-20க்கு மேலேன்னு சொல்லலாம் தமிழுக்கு. இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை வருஷம் வருஷம் நம்மளுக்கு வந்து பருவமழை காலம் வரும்போது அந்த கரெக்டான டயத்தில் விதைப்பு பணியை தொடங்குவீங்க. இந்த ஆண்டு வந்து ஆவணி மாதம் விதைப்பு பணியை செய்ய வேண்டாம். புரட்டாசி மாதம் முதல் வாரங்களில் விதைப்பு பணியை செய்ய வேண்டாம். 2வது வாரங்களில் விதைப்பு பணியை செய்ய வேண்டாம். 15ஆம் தேதிக்கு மேல் தமிழுக்கு பார்த்திங்கன்னா புரட்டாசி 15ஆம் தேதிக்கு மேல் நீங்கள் விதைப்பு பணிகளை செய்தால் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நிச்சயமாக லாபம் இருக்கும், நஷ்டம் ஏற்படாது. புரட்டாசி 15ஆம் தேதிக்கு மேல் படிப்படியாக வடகிழக்கு பருவக்காற்று வந்து நல்ல மழை கொடுக்க தொடங்கும். நம்ம கடந்த ஒரு வருடத்துக்கு முன்னாடியே சில வானிலை ஆய்வாளர்களாக குறிப்பிட்டிருந்தோம். அதாவது இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை மிகச்சிறந்த ஆண்டாக இருக்க போகிறது என்பதை நம்ம உறுதிப்படுத்தியிருக்கிறோம். அதாவது உறுதிப்படுத்தியிருக்கிறோம் என்றால் இப்போது இருக்கக்கூடிய அந்த காற்றின் தீவிரம், இப்போது இருக்கக்கூடிய அந்த கடற்சார் அலைவுகள், அதே போல் பார்த்திங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய உலக நாடுகளின் வானிலை அமைப்பு, இதெல்லாம் பொறுத்து தான் நாங்கள் வந்து உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு அப்டேட் வந்து கொடுக்குறோம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா உலகத்தில் மட்டுமே ஆசியா கண்டத்தில் எவ்வளோ மாற்றங்கள் நடக்கிறது. தினசரி ஒவ்வொரு மாற்றம் ஆசியா கண்டம் முழுவதுமே நடந்து கொண்டு தான் இருக்கிறது. அதே போல் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்திய பெருங்கடலை ஒட்டி இருக்கக்கூடிய நாடுகளில் ஏற்பட்டு வரும் தொடர்ந்து வானிலை மாற்றங்கள், அங்கே எவ்வளோக்கு எவ்வளோ காலகட்டத்தில் பதிவாகும் மழை அளவுகள், இன்னுமேல் எவ்வளோக்கு எவ்வளோ மழை பதிவாக போகிறது, இதை வைத்து நம்ம வரக்கூடிய நாட்களில் தென்மேற்கு பருவமழை எப்படி இருக்கும், இந்த பிரைட்னஸ், இந்த அளவுக்கு தீவிரம், இந்த அளவுக்கு காற்று கூட்ட தீவிரமெல்லாம் கேரளாவிற்கு வந்து மீண்டும் மழை கொடுக்கும். அப்படியே அந்த கேரளாவுக்கு வந்த தென்மேற்கு பருவம் காற்று ரொட்டேட், அதாவது பின்வாங்கி கரெக்டாக சொல்லணும்னா தமிழ் மாதத்திற்கு வந்து அக்டோபர் 20ஆம் தேதி வடகிழக்கு பருவமழை தொடங்கும். அக்டோபர் 20ஆம் தேதிக்கு மேல் அல்லது அக்டோபர் 20 அல்லது அக்டோபர் 20க்கு மேலே கண்டிப்பாக வடகிழக்கு பருவமழை தொடங்கும். அது நிச்சயமாக நல்ல மழை கொடுக்கும் போல் தெரிகிறது. இப்போது இருக்கக்கூடிய இந்த காற்று சுழற்சி இப்போதும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து பிப்ரவரி மாதம், எப்போதுமே பிப்ரவரி மாதத்தில் வந்து இயல்பாக மழையே பெய்யாது. ஒன்லி குளிர் மட்டும்தான் அவனுக்கு எப்பயாவது ஒரு இடங்களில் மட்டும்தான் சாரல், தூறல், துளியல். அதுவுமே இப்போ எதிர்பார்க்கக்கூடாது. ஏன்னா நம்மளுக்கு வந்து மழையே கிடைக்காது இந்த காலகட்டத்தில் வந்து. ஆனாலும் நம்மளுக்கு வந்து இப்போ மழை பெய்யக்கூடிய தருணத்தில் இருக்கிறோம். தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளில் மட்டும் ஆங்காங்கே லேசான மழை முதல் மிதமான மழை வரை பெய்வதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. பொதுவாக வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் ஓரிரு இடங்களாக மழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே போல் பார்த்திங்கன்னா குமரிக்கடலில் பலத்த காற்று வீசுகிறது அப்படின்னு நம்ம முன்னாடி தம்பைனல், அதாவது முன்னாடி இமேஜ் வச்சுருப்போம் நம்ம யூடியூப் இமேஜ். அதிலேயே நீங்கள் பார்த்துட்டு தான் உள்ளே வந்திருப்பீங்க. அந்த இமேஜில் நம்ம அப்படி என்ன குறிப்பிட்டிருக்கோம், குமரிக்கடலில் பலத்த காற்று. ஆமாம், பலத்த காற்று கடந்த 2 நாட்களாக வீசிக்கொண்டிருக்கிறது. அதை குறிப்பிடவில்லை, இன்று குறிப்பிடுகிறேன். குமரிக்கடலுடைய மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்லும் போது, அதாவது தூத்துக்குடி, ராமநாதபுரம் இந்த மாவட்ட மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்லும் போது மன்னார் வளைகுடா கடல் பகுதியில் மீன்பிடிக்க செல்லலாம். மற்றபடி குமரி கடல் பகுதிகளில் மணிக்கு 50 முதல் 60, சில சமயங்களில் 60 முதல் 70 கிலோமீட்டர் வேகத்திலும் காற்று வந்து வீச வாய்ப்பு என்பது இருக்கிறது. பொதுவாக இக்காலகட்டத்தில் வந்து இப்படிப்பட்ட காற்றெல்லாம் வராது. சாதாரண இதமான காற்றாக வரும். இக்காலகட்டத்தில் வந்து இப்போதே பலத்த காற்று வருகிறது. தீவிரம் அதிகமான வடகிழக்கு பருவக்காற்றாக வந்து கொண்டிருக்கிறது. கடல் காற்றாக வந்து கொண்டிருக்கிறது. இது வறண்ட வானிலை காற்று. ஓரிரு இடங்களில் மட்டும்தான் மழை கொடுக்கும். குறிப்பாக இனி வரக்கூடிய நாட்களில் இலங்கையில் நல்ல மழை இருக்கிறது. அடுத்த 10 நாட்களுமே இலங்கையோட திருவோணமலை, அம்பாறை, மன்னார், கல்முனை இந்த மாதிரி ஏகப்பட்ட பகுதிகள் இருக்கிறது. அனைத்து பகுதிகளும் நல்ல மழை கொடுக்கும். இரவு நேரங்கள் வந்துவிட்டால், இலங்கையில் தினசரி இரவு ஆகிவிட்டால் கொழும்பு சுற்றுவட்டார பகுதிகள் அனைத்து பகுதிகளுக்குமே மழை கொடுக்க தொடங்கும். ஆகவே மீனவர்களை பொறுத்த வரைக்கும் கடலுக்கு மீன்பிடிக்க சென்றால் அதாவது விசைப்படகு மீனவர்களுக்கு கண்டிப்பாக பாதிப்பு ஏற்படும். ஏன்னா காற்று ஓவராக வீசினால் நீங்கள் மீன்பிடிக்க செல்லும் போது உங்களுக்கு இடையூறு ஏற்படும். ஆகவே நீங்கள் வந்து ஓரளவுக்கு முன்னெச்சரிக்கையாக கடலுக்கு மீன்பிடிக்க செல்லுங்கள்.
இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா அந்த திருச்செந்தூர்லேருந்து கன்னியாகுமரி கடல் மற்றும் இந்த கேரளாவுடைய திருவனந்தபுரம் வரைக்கும் இதோடைய தாக்கங்கிறது வந்து இருக்குது. 50 முதல் 60 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று, அல்லது சில சமயங்களில் 60 முதல் 65 70 கிலோமீட்டர் வேகத்திலே கூட காற்று வீசுவதற்கான வாய்ப்பு வந்து இருக்கிறது. இது எதனால இந்த காற்று வருகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, வங்கக்கடலில் ஒரு காற்று சுழற்சி சுழன்று கொண்டு இருக்கிறது. மேலும் நம்ம தமிழகத்திலிருந்து அதாவது வியட்நாமில் இருந்து தொடர்ந்து காற்றானது மத்திய பிரதேசம், அந்த வியட்நாம் நாடுகள் மற்றும் தாய்லாந்து, மலேசியா இந்த நாடுகளிலிருந்து வரக்கூடிய காற்றானது தீவிரம் அதிகமாக இருக்கிறது. மற்றும் இந்திய பெருங்கடலில் ஒரு சிஸ்டம் தீவிரமாக இருக்கிறது. அதற்கு வலு கொடுக்க இந்த காற்றானது தொடர்ந்து பயணித்து கொண்டு இருக்கிறது. தொடர்ந்து இது அரபிக்கடல் வழியாக இந்திய பெருங்கடல் வழியாகவே அது இந்திய பெருங்கடலில் இருக்கக்கூடிய சிஸ்டத்திற்கு வலுவடைய செய்யும். இதனால் நம்மளுக்கு எந்த பாதிப்புன்னு கேட்டிங்கன்னா, குமரி கடலில் மீன்பிடிக்க செல்கிற நண்பர்கள் மட்டும், கடலுக்கு மீன்பிடிக்க செல்லக்கூடிய நண்பர்கள் மட்டும் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வானிலை அறிக்கையில் சந்திப்போம். இது உங்கள் முத்துசெல்வம் வானிலை அறிக்கை. மறக்காமல் சப்ஸ்கிரைப்